வந்து ஒரு வியூ பாயிண்ட். என்ன பண்ற? 5 o'clock வந்து வாவ். ஸோ ஒலிம்பிக் நேஷ்னல் ஃபாரஸ்ட் ட்ரக்கிங் கேம்பிங் அதெல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப நிறைய மாதங்கள் கழிச்சு கிளம்பியிருக்கோம். 1 hour பிஃபோர் கிளம்பினோம். இப்போ வந்து ஒரு பார்ட் ஆஃப் ரைடு வந்து ஃபெரியில் போனோம். ஸோ அது ஆப்ஷனல், ஃபெரியும் இருக்குது ப்ளஸ் ரோட் பையும் போகலாம். ஸோ ஃபெரிக்காக இப்போ போயிட்டு இருக்கோம். ஃபெரி டிக்கெட் எடுத்துகிட்டு இப்போ டைம் வந்து 10:30. 11:10க்கு ஆக்சுவலி ஃபெரி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எங்கே வெயிட் பண்ணோம் அப்படின்னு தெரியல. இந்த ஃபர்ஸ்ட் லைனில் நின்றுட்டுருக்கோம். இங்கே தான் வெயிட் பண்ணோம். இதுதானா? ஓகே. ஸோ இன்னும் ஒரு 30 minutes இருக்குது. ஃபெரிக்குள்ளே போகிறோம். ஸோ இது வந்து கடலில் போகுது. கடல் மேலே கப்பல், கப்பல் மேலே ரோடு, ரோடு மேலே காரு, காருக்குள்ளே பாப்பா, பாப்பா அங்கே அழுகுது. என்ன படிக்கும்? நாங்கள் வந்து ஏதோ க்ரூஸில் போயிட்டுருக்கோம். கேட்கலன்னு நினைக்கிற சவுண்டு. கேம்பல் அந்த ஃபெரியிலேருந்து இறங்கிட்டு ரோட்டில் போயிட்டுருக்கோம். இங்கே வந்து ஒரு ஃப்ளோட்டிங் பிரிட்ஜ் இருக்குது. அந்த பிரிட்ஜ் மேலே போயிட்டுருக்கோம். மூவபிள் பிரிட்ஜ். இப்போ நிறைய இடத்துல கடலுங்களில் இப்படி தான் கட்டுறாங்க. ஒரு இடத்துல ஃபஸ்ட்டு சாப்பிட்றதுக்காக, லஞ்ச் சாப்பிட்றதுக்காக இங்கே வந்திருக்கோம். வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ஸோ தக்காளி சாதம், இந்த எக்கு பசங்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே ஒரு பார்க், ஏதோ மெமோரியல் பார்க் அப்படின்ட்டு இங்கே இருக்கு. ஓஷனை பார்த்தா மாதிரி. எக் அண்ட் டொமேட்டோ ரைஸ். ஹாய் சார். Hello. Hi. Hi. Hola. Hi. இது வந்து ஒரு வியூ பாயிண்ட்டு. இங்கே ஹரிக்கேன் பிரிட்ஜ் அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கோம், போயிட்டுருக்கோம். அதுக்கு நடுவில் இருக்கிற ஒரு வியூ பாயிண்ட்டு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஓரமாக தெரிகிற இந்த கடலுக்கு அந்த பக்கமாக தெரியுது வந்து கனடான்றாங்க. இந்த சைடு ஒரு ஸ்னோ மவுண்டெயின் இருக்கு, மவுண்ட் பேக்கர். இந்த கார்னரில் ஹரிக்கேன் ரிட்ஜில் வந்து என்னால் ரெக்கார்ட் பண்ண முடியல. ஸோ அதனால் இந்த ஃபோட்டோஸ்லாம் அங்கே சூப்பராக இருந்தது. வியூ வந்து அதோட பீக், அந்த மவுண்டெயினோட பீக்கில் போயிட்டு நல்லா வெயில். ஸோ அங்கே அப்படியே வந்து கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து நேராக வந்து ஆர்விக்கு போயிட்டோம். ஏன்னா இது ஆன் த வே, ஆர்வி போகிற ஆன் த வேல வந்து இந்த பாயிண்ட்டை பார்த்துட்டு அங்கே போனோம். Say hi. Enga poda. It's a long time story fun. Dittinda. Okay. ஸோ அந்த ஆர்விக்குள்ளே என்டர் ஆனால் இங்கே அழகாக ஒரு
ஒரு காம்பேக்ட் குயின் பெட்டு, ஒரு 2 மிரரு, ஒரு சின்ன சோஃபா, இது வந்து கிச்சன், இங்கே ஒரு டைனிங் டேபிள், அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு குட்டி பாத்ரூம் அண்ட் பங்க் பெட் இருக்குது பசங்களுக்கு. ஸோ ஆக்சுவலி 3 பெட் இருக்குது. இது வர வீடியோ 3 பெட்டு. அண்ட் இங்கே வந்து சிங்க் அண்ட் கண்ணாடி, அவ்வளோதான். ஒரு குட்டி ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஸோ ஒரு ஆர்விக்குள்ளே இவ்வளோ இருக்கா அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியமானது. நாங்கள் கொண்டு வந்த பொருள் எல்லாம் உள்ளே டம்ப் பண்ணியிருப்போம். ஏன்னா இது வந்து லைக் காடுங்கிறதுனால சாப்பாடுலாம் நாங்கள் தான் இது பண்ணிக்கணும். மேலே மைக்ரோவேவ் இருக்குது அண்டு ப்ரொப்பேன் சிலிண்டரும், அதுதான் ஒரு சிங்க்கு. ஸோ வெளியில் வந்து அவங்க ஜன்னலில் பார்த்தா தெரியும் ஜென்ரேட்டர் வச்சுருக்காங்க. ஸோ 1 hour காலையிலையும் சாயங்காலமும் போட்டுக்கிட்டால் நமக்கு வந்து சார்ஜு, செல்ஃபோன் சார்ஜ் ஏற்றிக்கிறது அதெல்லாம் பண்ணிக்கலாம். மற்றபடி லைட்ஸ் எல்லாமே இது பேட்ரியில் ஒர்க் ஆகுதான். ஹீட்டரும் வருது. ஸோ அவ்வளோதான். நாங்கள் இது ஃபஸ்ட்டு டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம் இந்த மாதிரி ஒரு ஆர்வியில் ஸ்டே பண்ணுறது. நல்லா தான் இருக்குது. குட்டியாக இடுக்கமாக காம்பேக்டாக வந்து இருக்கும். இன்னும் என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நான் அப்புறம் காமிக்கிறேன். ஸோ நாங்கள் வந்து ஒரு 4:30, 5 o'clock வந்து ரீச் ஆகிட்டு இங்கே வந்து ஃபஸ்ட் டைம் கேம்பிங்கிறதுனால எங்களுக்கு இந்த ஆர்வி இந்த செட்டிங் அப்லாம் வந்து நிறைய கன்ஃபியூஷன் இருந்தது. ஸோ அந்த ஓனரை கூப்பிட்டு நிறையா டவுட்லாம் கிளியர் பண்ணி ஜெனரேட்டர் எப்படி அதெல்லாம் கேட்டுட்டு இப்போ தான் நாங்கள் செட்டில் ஆகுறோம். கேம்ப் ஃபயர் போட்டுட்டு காலையில் வந்து ஸோ இட்லி செஞ்சு கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து இப்போ ஒரு 8:30 மணி ஆகுது நைட்டு. ஸோ கேம்ப் ஃபயர் எப்படியோ மூட்டி இதை எரிய வச்சிட்டோம். உட்காண்ட்ருக்கோம். இதோ பசங்க எல்லா குட்டீஸும் கொடுங்க, நான் உங்கள் மேலே லைட் அடிக்கிறேன். ஓகே, நாங்கள் அடுத்தலாம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காமிக்கிறேன். செகண்ட் டே ஆஃப் த டூர் வந்து இங்கே ஹோ ரெயின் ஃபாரஸ்ட் அப்படின்ட்டு நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு 50 minutes டிரைவு அங்கே போயிட்டுருக்கோம். ஸோ இது ஃபுல்லாகவே இப்போ காட்டுக்குள்ளே என்டர் ஆகிட்டோம். நான் அப்படியே காமிக்கிறேன். இங்கே எல்லாமே காடாக தான் இருக்கும். இன்னும் அது கொஞ்சம் வந்து அடர்ந்து இருக்குது. இது வந்து ரெயின் ஃபாரஸ்ட். இங்கே மழைக்காடு ஒரே ஃபுல் க்ரீனாக. கேரளா ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கா? நம்ம ஊரில் ஒரு மூலிகை ஸ்மெல் வரும், இங்கே அதெல்லாம் இல்லை. ஒரு மரங்கள் அந்த மாதிரி இருக்கும். இங்கே வந்து நிறையா இந்த பைன் கோன் இந்த மாதிரியான மரம், செடார், சீடர் வுட்டா, ஸோ இந்த மாதிரி மரங்கள்லாம் பிரம்மாண்டமாக அப்படியே நிற்கிது. எல்லாம் ஓல்டு ட்ரீஸ் தான் இங்கே இருக்கட்டும். இந்த ஊர் இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரியான மரங்கள். இந்த ஸ்டேட்டுக்கு பேரே வந்து எவர் கிரீன் ஸ்டேட்டு. இந்த மரம் வந்து என்ன ஸ்னோ பெஞ்சாலும் அப்படியே தான் இருக்கும். ஹாய். ஸோ நாங்கள் அந்த ட்ரக்கிங் பிளேஸ் ரெயின் ஃபாரஸ்ட் வந்துட்டோம். ஹோ ரெயின் ஃபாரஸ்ட். குட்டி பையனுக்கு ஃபஸ்ட்டு ட்ரக்கிங் இது. ஹாய் சொல்லு. ஹாய். அவனுக்கு ஒரே சோகமாயிட்டாங்க. ஓகே, ஸோ இங்கே வந்து எவ்வளோ தூரம் ட்ரையல் போக முடியும்னு தெரியல. நடக்க ட்ரை பண்ணுறோம். சில செட்டப்லாம் எடுத்துச்சாச்சு, பசங்களோட கிளம்பிட்டோம். ஸோ அங்கே ஒரு பிக்னிக் ஸ்பாட் இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். அங்கே ஹாய் சொல்லுங்க. ஹாய். Where are we? Camping Olympic National Park on a trail. What trail it is? On the ground. Ho Rain Forest. Ho National Forest. Rain Forest. Ho Rain Forest. From Ho Rain Forest.
செம்ம க்ளீனாக இருக்கு. அதெல்லாம் பரவாயில்ல. ஹால் ஆஃப் மாஸா என்னது? ஹால் ஆஃப் மாஸ் தான். ஹால் ஆஃப் மாஸ். ஓகே, ஹால் ஆஃப் மாஸ் வந்து உங்களுக்கு போய் கொஞ்சம் தூரம் பார்த்துட்டு வரலான்ட்டு இருக்கோம். அதுக்கே பாப்பா ஆக்சுவலி அழுதுட்டு இருக்கோம். இப்போ ஓகே, கூல் டவுன் ஆகிருக்கான். வாங்க வாங்க. Wow. You do that? I really point straight up. Inga ati inga இப்படி. Mana? Oh my god. They have a backpack from here. Okay. நம்ம ஓட எடுக்கறடா. Okay. Where is it? It's போடுறா. Eva, almost there. I only have one here. Oh, that has to be. Tikram Sajan. Almost there. Almost there. Order. Go. I didn't point to the ground. நாங்கள் அந்த ட்ரையல் போயிட்டு டயர்ட் ஆகிட்டு அடுத்து வந்து ஃபுட்டு சாப்பிட்றதுக்காக இங்கே மெக்சிகன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம். இங்கே நாங்கள் தங்கியிருக்க அந்த ட்ரையல் ட்ராலி என்னது ஆர்வி வந்து பக்கத்தில் தான். ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. இதோ நான் ஜாலியாக ஹம்மாக்கில் படுத்துட்ருக்கேன். 2 மரத்துக்கும் நடுவில் கட்டியாச்சு. நல்லா அழகாக இயற்கை காற்று வாங்கிட்டு மேலே வைப்பு. நான் வந்து பார்த்தா இப்படி இருக்கு, மரமும் வானமும் பார்த்துட்டு படுத்துட்டு இருக்கேன். இவங்கெல்லாம் அதுவும் கேம்ப் ஃபயர் பண்ணுறதுக்காக உட்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே 2 பேர். இங்கே ஒரு பக்கத்துலேயே வந்து ஒரு ரிவர் ஆக்சஸ் இருக்குது. நாங்கள் ஒரு 5 மினிட்ஸ் தான், இல்லை 2 மினிட்ஸ் தான் இங்கே எங்களுடைய அந்த ஆர்வி வேன் கிட்ட இருந்து அப்படியே பார்க்காமீங்க. சூப்பராக இருக்குது. அலிதேஷ் மேலே வா. தண்ணியில் ஆனால் கையெல்லாம் வைக்க முடியல. சில்லுன்னு இருக்குது, சம்பாராக இருந்தால் கூட. கேம்ப் ஃபயரிங் பண்ணிகிட்ருக்கோம். சிக்கன் விரல் மார்ஷ்மெலோஸ் வந்து பசங்க வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. குட்டி அழுவுறா. இங்க குட்டி அழுதுட்டு இருக்கான். அங்க 2 பேர் டான்ஸ் ஆடுறாங்க. என்னம்மா பாட்டுனாச்சு? நாஃபா எங்கள்கிட்ட டிசைட் பண்ணுங்கண்ணா. ஹாய் செல்லக்குட்டி, பாப்பா பக்கத்தில் கொஞ்ச நேரம் உட்காருண்ணா. ஹாய், நாங்கள் வந்து இப்போது 3rd டேயில் இருக்கோம். இங்கே வந்து ஒரு ரியால்டோ பீச் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு 30 மினிட்ஸ் ட்ரைவில் வந்து எங்களுடைய அந்த கேம்ப் கிரவுண்ட்லேருந்து வந்திருக்கோம். அப்படியே அந்த பீச்சை காமிங்க. இது வந்து பசிபிக் ஓஷன். செம்ம காற்றடிக்குது, செம்மையாக குளிருது. பீச்சில் காலெல்லாம் வைக்க முடியாது. பசங்க அங்கே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு வந்து ஆக்சுவலி
இங்கேருந்து ரிட்டர்ன் கிளம்புறோம். இன்னைக்கு ஈவினிங் போயிட்டு ஏதாவது கேம்ப் ஃபயர் முடிஞ்சா பண்ணிவிட்டு டின்னர் வீட்டில் சாப்பிட்றோமா வெளியில் சாப்பிட்றோமா இன்னும் டிசைட் பண்ணல. பண்ணிவிட்டு நாங்கள் வந்து பேக்கப்லாம் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியதான். பீச்சில் கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் ட்ரிப் முடிச்சுட்டு இப்போ வந்து கிளம்பிட்டுருக்கோம் வீட்டுக்கு. ஸோ இன்றைக்கி வந்து ஃப்ரைடே மார்னிங்கு. ஸோ வெனஸ்டே அன்றைக்கி வந்தோமா, டியூஸ்டே அன்றைக்கி ரீச் ஆனோம். ஸோ ஃப்ரைடே மார்னிங் கிளம்புறோம். போகிற வழியில் ஏதாவது பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு பிளான் இருக்கோம். ஏன்னா இங்கேருந்து 4 hours டிரைவ். ஸோ எல்லோரும் ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு இருக்காங்க. ஓகே வர வழியில் வந்து ரூபி பீச்சுன்னு ஒரு இடத்துல ஒரு பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். ஒரு பாட் மாதிரி கீழே இறங்குது. பின்னாடி வந்து பீச் அங்கே. ட்ரக்கிங் மாதிரி கீழே போயிட்டுருக்கு. ஆக்சுவலி மேலே ஏறும்போது கஷ்டமாக இருக்கும். மவுண்டெயின்ஸ் பக்கத்துலேயே இந்த சைட் பீச். ஓ ரூபி பீச்சில் வந்து ரூபி ஸ்டோன்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு நம்பினோம். ஆனால் கல் வந்து நார்மல் கல் தான் இருக்குது. ஒன்று வந்து டிஸப்பாயிண்ட் ஆகிட்டா. ஏதோ ரெட் கலரில் கல்லுலாம் இருக்கும், நம்ம எடுக்கலாம் அப்படின்ட்டு. இங்கே ஒரு குட்டியாக ஒரு பேக் வாட்டர் சின்னதாக இருக்குது. லேக் வந்து ஆக்சுவலி கலக்குதுன்னு நினைக்கிறேன். விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஹே காய்ஸ், நல்லி எல்லாம் இங்கே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி நல்லா கோல்ட் ஆகிடுச்சு இங்கே. எல்லாருமே இங்கே ஒரு கல் இருக்குது ஆக்சுவலி அங்கே ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு. தண்ணியிலலாம் போகவே முடியாது, அப்படி இருக்கு. லெஃப்டில் போடுறான். உன்னை அவனே தான் இருக்கிறேன். அவரு உன்னை அவனே தான் இருக்கிறேன். உன்னையும் தான் சேர்த்து எடுத்தேன். கிளம்புறோம். அவ்வளோதான். ட்ரிப்பு வந்து சூப்பராக இருந்தது. கேம்பிங் எக்ஸ்பீரியன்ஸு இதான் ஃபஸ்ட் டைம்.